வெல்கம் டு அவர் சேனல் தமிழ் டெக்னிக்கல் டிப்ஸ் அண்ட் ஐடியா. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பேசிக் ப்ளம்பிங், அதாவது வாட்டர் லைனை பற்றி விரிவாக பார்ப்போம். வாட்டர் லைனில் பயன்படுற பைப்புகளை பற்றி நம்ம விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளம்பிங் வாட்டர் லைனை பொறுத்தவரைக்கும் நம்ம 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று பம்ப் ஹவுஸ் மெத்தடு, தனியாக ஒரு ரூம் செட் பண்ணி அதில் நம்ம ப்ரெஷர் பம்ப்பு இதெல்லாம் வச்சு யூனிட், பெரிய யூனிட் இது. அடுத்தது நம்ம வாட்டர் டேங்க் மெத்தடு. இது கிராவிட்டியில் ஈர்ப்புவிசை தத்துவத்தில்ங்கிறது. பம்ப் மெத்தடுங்கிறது இந்த ட்ராயிங்கில் கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்கும். இது அதிகமாக செலவு வைக்கிற ஒரு யூனிட்டு. நம்ம இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துகிறது நம்ம கிராவிட்டி மெத்தட் தான். அதாவது டேங்கை வண்டி ஹைட்டில் வச்சுட்டு அதுலேருந்து நம்ம தேவையான வாட்டரில் எல்லாம் எடுத்துக்கிறது. டேங்கோட சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 250 லிட்டர், 500 லிட்டர், 750 லிட்டர், 1000 லிட்டர்னு நமக்கு தேவையான சைஸில் இருக்குது. கலர்ஸ் பார்த்தோம்னாக்கா பிளாக் 2 லேயர், ஒயிட்டு 3 லேயரில் இருக்குது. இந்த டேங்கை பற்றி பின்னாடி வீடியோ பார்ப்போம். டைப் ஆஃப் பைப்ஸ்னு பார்த்தோம்னா நம்ம 5 வகையாக பிரிக்கலாம். ஒன்று பிவிசி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஜிஐ கோட்டட் பைப்ஸு, அடுத்தது யூபிவிசி பைப்ஸு அண்ட் சிபிவிசி பைப்ஸு அண்ட் பிபிஆர் பைப்ஸு. எங்கெங்கே யூஸ் ஆகுங்கிறத வீடியோட எண்டில் பார்க்கலாம். பிவிசி ஃபிட்டிங்ஸை பற்றி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு டேங்க் நிப்பிள். அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா டேங்க்லேருந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்காக பயன்படுது. அது எஃப்டிஏ ஃபீமேல் த்ரெட் அடாப்டர்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக வாட்டர் டேப் வர இடத்துல யூஸ் ஆகும். அடுத்ததாக டீ ஜாயிண்ட்டு. இது 3 பைப்புகள் இணைகிற இடத்துல தேவைப்படும். இந்த ஃபிட்டிங்ஸ்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்ததாக எல்போ, 90 டிகிரி எல்போ. அடுத்ததாக 45 டிகிரி எல்போ, 90 டிகிரி பெண்டு. இது எல்போ எந்த இடத்துல யூஸ் ஆகும், பெண்டு எங்கே யூஸ் ஆகுங்கிறத பார்ப்போம். இதை நம்ம பார்க்க போகிற ஃபிட்டிங் பால் வால்வு அல்லது கேட் வால்வுன்னு சொல்லலாம். நமக்கு வாட்டரை ஓப்பன் பண்ணவும் க்ளோஸ் பண்ணவும் இது பயன்படும். அடுத்தது ரெடியூசர். இது பெரிய பைப்லேருந்து சின்ன பைப்பை கனெக்ட் பண்ணுறதுக்கும் அல்லது சின்னதுலேருந்து பெருசாக கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து கப்ளர். இது 2 ஒரே சைஸ் பைப்பை கனெக்ட் பண்ணுறதுக்கு பயன்படும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஃபிட்டிங் எம்டிஏ பிராஸ். எம்டிஏங்கிறது மேல் த்ரெட் அடாப்டர்னு சொல்லலாம். மேக்ஸிமம் த்ரெட்டு வர்ற அடாப்டர்ஸு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம பிராஸில் போகிறது நல்லது. அடுத்ததாக டோர் டீ, டோர் எல்போ. இது வேஸ்ட் வாட்டர் லைன்லாம் பயன்படும். ஏன்னா அடப்பு இருந்ததுன்னா அதை கழட்டி சரி பண்ணலாம், அதுக்காக இது பயன்படும். அடுத்தது ஃப்ளோர் ட்ராப்பு. இது பாத்ரூமில் வேஸ்ட் வாட்டர் லைன்லாம் கலெக்ட் பண்ணி இது வழியாக தான் கனெக்ட் ஆகி போகும். அடுத்தது ஆர்எஃப்டி எல்போ, ரெடியூசர் ஃபீமேல் த்ரெட் அடாப்டர்னு சொல்லுவாங்க. இது டேப்பு யூஸ் பண்ணுறதுக்காக பயன்படும். அடுத்தது ஆர்எஃப்டி டீ ஜாயிண்ட்டு. இதுவும் அப்படி தான், டேப்புக்காக தான் பயன்படும். அடுத்தது வாட்டர் லைன்லாம் பயன்படுத்துகிற பைப்பின் வகைகளை பற்றி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பிவிசி பைப்பு. இதுதான் நம்ம இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துகிற பைப்பு. இதோட கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டு லைட் சிமெண்ட் கலரில் இருக்கும். ஃபிட்டிங் டைப் பிவிசி சால்வெண்ட் பயன்படுத்தி தான் அது எல்லாமே ஃபிட் பண்ணுறோம் நம்ம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஜிஐ பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸு. இது கேல்வனைஸ்டு அயன்னு சொல்லுவாங்க. இப்போ அதிகமாக கவர்மெண்ட் ஒர்க்கில் தான் யூஸ் ஆகும். பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் அது சம்மந்தமாக யூஸ் ஆகும். கலர் பார்த்தீங்கன்னா கேல்வனைஸ்டு அயன் கலர் தான். அடுத்தது த்ரெட்டு போட்டு அடுத்தது காட்டன் போட்டு அதுக்கப்புறம் செல்லாக்கு போட்டு டைட் பண்ணணும். யூபிவிசி பைப்பு கொஞ்சம் காஸ்ட் அதிகம். கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டு கலரில் ஒரு லைன் இருக்கும். அது அதே மாதிரி பேஸ்ட் போட்டு தான் அதுவும் சால்வெண்ட் போட்டு பண்ணணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பைப்பு சிபிவிசி பைப்பு. இது லைட் எல்லோ கலரில் இருக்கும். இதுவும் சால்வெண்ட் பயன்படுத்தி தான் ஃபிக்ஸ் பண்ணுறது. இது வாட்டர் ஹீட்டரு, அந்த மாதிரி ஹீட் வாட்டர் போகிற அந்த லைனில் மட்டும் தான் யூஸ் ஆகும் அதிகமாக. இது அடுத்தது 5வது நம்ம பார்க்க போகிற பைப்பு பிபிஆர் பைப்பு. இது நம்ம இந்தியாவில் அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லை. பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அதில் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபாரினில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது க்ரீன் கலரில் இருக்கும். இது ஹீட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணுறது 2 பக்கமும். படத்தில் காமிச்சிருக்க மாதிரி பைப்பையும் அடாப்டரையும் ஹீட் பண்ணி ரெண்டையும் இணைக்கணும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க தமிழ் டெக்னிக்கல் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.